ஒரு பெட்ரூமா சொன்னீங்க? கீழே ஒரே ஒரு பெட்ரூம். நம்ம கோச்சர் வீட்டுக்கு ஒரு பெட்ரூம். இதுக்கு வந்து அவுட்ரு கூட நம்மது அவுட்ரே இல்லை, அதை யோசிக்கணும். இந்த அவுட்ரு ஸ்பேஸ் இருக்குது, இங்கே நமக்கு அவுட்ரு ஸ்பேஸே கிடையாது. இந்த இருக்கு இல்லையா, இந்த படியெல்லாம் இதெல்லாம் இருக்கு இல்லையா, நமக்கு இப்படிலாம் வைக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லைல்ல. கிச்சன் இந்த சைஸ் இருந்தால் போதும் பாப்பா, இதை விட பெருசுலாம் வேண்டாம். 10 இந்த அகலம் நமக்கு வராது, நமக்கு 5 அடி தான் அகலமே வரும். ஆனால் நீளம் நீளம் வந்து இருக்கு, நீளத்தை வந்து குறைச்சிட்டு பெட்ரூம் மாற்ற சொல்கிறாங்க. 2 பெட்ரூமாக குறைச்சிடுவாங்க கீழே.